டெல்லியில் கடந்த 14 ஆண்டுகளாக மக்கள் வழிபட்டு வந்த கிறிஸ்தவ தேவாலயம் எவ்வித முன் அறிவிப்பும் இல்லாமல் டெல்லி மேம்பாட்டு ஆணையத்தால் இடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு நாடு முழுவதும் கடுமையான கண்டனமும் எழும்பியுள்ளது. Today, within 3 or 4 hours, everything has been demolished without any prior notice and without any proper justice. What we will do? We need our voice to be heard to the government. We need justice. டெல்லியில் சதர்பூரில் அமைந்துள்ள சிரோ மலபார் தேவாலயம் கடந்த 14 ஆண்டுகளாக மக்கள் வழிபடும் ஆலயமாக இயங்கி வந்தது. இந்நிலையில் டெல்லி மேம்பாட்டு ஆணையத்தால் எவ்வித முன் அறிவிப்புமின்றி இந்த ஆலயம் இடிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது குறித்து டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கூறும்போது டெல்லி அரசு இதனை இடிக்கவில்லை என்றும் டெல்லி மேம்பாட்டு ஆணையம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது என்றும் அவர் தெரியப்படுத்தியுள்ளார். இந்தியா என்பது பன்முகத்தன்மையில் ஒற்றுமை உள்ள உன்னத கோட்பாட்டை கொண்டிருக்கும் நாடு. அதன் சட்டங்கள், சட்ட நடைமுறைகள், அரசியலமைப்பு மற்றும் மனித உரிமைகள் எந்த ஒரு பாகுபாடுமின்றி அனைத்து மதங்களுக்கும் பொதுவானவை. பாரபட்சமான முறையில் சதர்பூரில் தேவாலயம் இடிக்கப்பட்டதன் மூலம் சமூகத்தில் தேவையற்ற சலசலப்பு மற்றும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இந்த காட்சிகள் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆலய கட்டிடமின்றி உடைக்கப்பட்ட அதே இடத்தில் காவலர்கள் முன்பு மக்கள் கூடி ஆண்டவரை ஆராதித்தனர். இதுபோன்ற ஒரு தேவாலய இடிப்பு இனி இந்தியாவில் ஏற்படாதபடி தொடர்ந்து ஜெபிப்போம். சம்பந்தப்பட்ட இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்கும் வரை இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. We want justice! We want justice!